100 ஆண்டுகளுக்கு முன் குருவன்கோட்டை என்ற சிறிய தமிழ் கிராமத்தில் ஒரு பயங்கரமான காலரா நோய் பரவ ஆரம்பிச்சது. குடும்பமா மக்கள் துன்பத்துல விழுந்தாங்க. அம்மா குழந்தைய தூக்கிக்கிட்டு அழுதாங்க. ஆண்கள் பலமிழந்து வீடுகளின் முன் படுத்திருந்தாங்க. அந்த கஷ்டத்தை தாங்க முடியாமல் கிராம மக்கள் ஒருமித்து கிராமத்தின் மாரியம்மன் கோவிலுக்கு சென்றாங்க. அம்மன் சன்னதியில் முன்னால் இதயம் நொறுங்கி கண்ணீர் வடித்தாங்க. அந்த வேளையில் கோவில் பூசாரிக்கு ஒரு தெய்வீக வாக்கு வந்தது. 4 திசையிலும் இரவில் பொங்கல் வைத்து பூஜை செய்யுங்கள். வடக்குத்தி அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபடுங்கள். உங்கள் கிராமம் காப்பாற்றப்படும். இந்த வாக்கு கேட்டதும் மக்களுக்குள் ஒரு நம்பிக்கை ஒளி பிறந்தது. அதே நேரம் வழிபாட்டு தீபங்களின் வெளிச்சத்தில் பொங்கல் வழிபாடு நடந்தது. சில நாட்களில் காலரா நோய் குறைந்து கிராமம் மீண்டும் உயிர் பெற்றது. குழந்தைகள் சிரித்தாங்கள். மக்கள் வேலைக்கு திரும்பினாங்கள். கிராமம் நலமுடன் வாழ ஆரம்பிச்சது. இது குருவன்கோட்டை மக்களின் உண்மை கதை.